பார்த்திங்கன்னா இதில் போட்டு கலந்துடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, ஜீரகத்தூள், கொஞ்சம் வெங்காயத்தை போட்டிருக்கோம். நல்லா ஒரு கலக்கலாம். இதை பாருங்கள், எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ நல்லா அது வந்து இந்த மசாலா போட்டு நல்லா கலந்தாச்சு. ஒரு கலந்து இவங்களை சேர்த்து ஒரு வதறிட்டு போட்டுடலாம். எண்ணெய் கம்மியாக தான் வச்சுருக்கேன். அப்படி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இதை கிளி போட்டுக்கலாம். எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கோம். அதிகமாக எண்ணெய் புல்ல எல்லா எண்ணெயும் கலர் ஆகிடும். அதனால் கொஞ்சமாக ஊற்றிருக்கோம். அப்படியே க்ளீனாக வந்து எண்ணெய் கொஞ்சமாக மூண்டு மேலே ஊற்றிடுங்க. ஒரு கிளி போய்ட்டு எடுத்துடலாம். ஓகேங்களா? நல்லா வெந்துருச்சு. அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதான். அப்படியே சூப்பராக வச்சுங்க. சாப்பிட்டு பார்த்துடலாம். இதேபோல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. கமெண்ட்டில் வாங்க. ஓகேவா? மீண்டும் அடுத்த ஒரு நல்லது. நன்றி, வணக்கம். சூப்பராக செஞ்சுருக்கோம். இதேபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. ஓகேவா?